Hello viewers, welcome to KG Vlogs Tamil. We are going to see most important topic is none other than save birds. Please save birds. பறவைகளை பாதுகாக்கணும். சிட்டுக்குருவி ரொம்ப அழிஞ்சிட்டு வந்துட்டுருக்கு. 20 years back சிட்டுக்குருவி நிறையா இருக்கும். இப்போ ரொம்ப கம்மியாயிடுது. சிட்டுக்குருவிகள்னு கிடையாது, எல்லா பறவைகளையுமே நம்ம பாதுகாக்கணும். இப்போ வெயில் ரொம்ப நிறையா வந்ததுனால ரொம்ப அதிகமாக அடிக்குது வெயில். மாடியில் ஒரு பவுலில் தண்ணி வைங்க, தினமுமே வைங்க. முடிஞ்சால் நவதானிய பாக்கெட்டை வாங்கி போட்டு விடுங்க. அதுக்கு ஒரு உணவாக இருக்கும். எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா அந்த ஃபேனில் கூடு கட்டியிருக்கு சிட்டுக்குருவி. அதனால் நாங்கள் அந்த ஃபேனையே கழட்டிட்டோம். இன்னொரு ஃபேனில் உட்காந்து விளையாடின்னு இருக்கு. அந்த ஃபேனே நாங்கள் போடுறதே கிடையாது, அதுங்க அடிபட்டுடும் அப்படின்றதுக்காக. என்னமா உட்காண்ட்ருக்கு பாருங்கள். அதை சர்வைவ் பண்ண விடுங்க. அது எங்கே கூடு கட்டினாலும் அந்த இடத்த கொஞ்சம் ஃப்ரீ பண்ணி விட்டுருங்க. நம்ம வீட்டில் சிட்டுக்குருவி கூடு கட்டினா வாஸ்து நிவர்த்தின்னு சொல்கிறாங்க. குழவிகள் கூடு கட்டினாலும் அதுக்கு ஒரு பலன் சொல்கிறாங்க. எவ்வளோ ஹாப்பியாக இருக்குது பாருங்கள், சுதந்திரமாக. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். இந்த வீடியோ நான் ஏற்கனவே அப்லோட் பண்ண வீடியோ தான். பட் பேக்ரவுண்டு மியூசிக் இஷ்யூனால் நான் அதை டெலீட் பண்ணிவிட்டு திரும்ப அப்லோட் பண்ணுற மாதிரி போயிடுது.